ராதிகாவினுடைய 3 திருமணங்கள் குறித்து நடிகர் சரத்குமார் பார்த்தீங்கன்னா, முதலாக இப்போ மனம் திறந்து பேட்டி கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதுதான் இப்போ இணையத்தில் பயங்கர வைரல். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 90 காலகட்டங்களில் சரத்குமார் முன்னணி நடிகராக இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் அரசியல்வாதியாகவும் இருக்கிறாரு. அதே போல் படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இப்போயும் குணச்சித்திர வேடங்களாக இருக்கட்டும், முக்கியமான கேரக்டர்கள் ஏற்று நடிக்கிறாரு. 130க்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்கிறாரு. ஸோ இவர் பார்த்திங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மாதிரியா எல்லா மொழிகள்லையுமே நடிச்சிருக்கிறாரு. ஸோ இதற்கிடையே தான் கடந்த 1984ஆம் ஆண்டு சாயா அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா 2000ஆம் ஆண்டு பார்த்திங்கன்னா விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சுக்கிட்டாங்க 2 பேருமே. இவங்களுக்கு பிறந்தவங்க தான் வரலட்சுமி சரத்குமார் அண்ட் பூஜா. அதுக்கப்புறமா நடிகை ராதிகா பார்த்திங்கன்னா அவங்க மலையாள அண்ட் தெலுங்கு திரைப்பட முன்னாள் நடிகரும் இயக்குனருமான பிரதாப் போத்தனை திருமணம் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த திருமணம் சீக்கிரமே டிவோர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா இங்கிலாண்டை சேர்ந்த ரிச்சர்ட் ஹார்ட்டி அப்படிங்கிறவர் வந்துட்டு செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க ராதிகா. அதுக்கப்புறமா தான் 3ஆவதாக தான் சரத்குமாரை வந்துட்டு திருமணம் செஞ்சாங்க. ஸோ ராதிகாவினுடைய திருமணம் குறித்து இணையத்தில் பார்த்திங்கன்னா பல சர்ச்சைகள் வந்துட்டு எழுந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில தான் சமீபத்தில் சரத்குமார் வந்துட்டு பிரபல யூடியூப் சேனல் ஒன்றுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதில் அவர் தன்னுடைய மனைவியினுடைய இந்த திருமணங்கள் அண்ட் மறுமணம் குறித்தும் பேசியிருக்கிறாரு. ஸோ எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே பாதிப்புகள், பிரச்சனைகள் இருக்கலாம். அதை தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளோட ஒருத்தங்க உறவில் இருக்கும்போது அவங்களுடைய கடந்த வாழ்க்கையை பற்றி நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நடிகராக இருக்கும்போது என்னுடைய காதல் கதைகளை நான் ராதிகா கிட்ட நிறையவே சொல்லியிருக்கேன். அப்போது அவங்க என்னுடைய மனைவியாக வருவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அவங்களும் என்ன அப்படி பார்த்தது கிடையாது. என்ன அவங்க ஒரு நண்பனாக தான் பார்த்தாங்க. கிட்டத்தட்ட 7 வருஷங்கள் நாங்கள் 2 பேருமே நண்பர்களாக இருந்தோம். அரவிந்த் சாமி கூட கோவப்பட்டு, நீங்கள் 2 பேரும் எனக்கு தெரியாமல் காதலிச்சிருக்கீங்க, இடையில நான் இருந்திருக்கேன், நீங்கள் 2 பேரும் என்னை கோமலையாக்கியிருக்கீங்க, எனக்கு தெரியாமல் உங்கள் 2 பேருக்குமே கல்யாணமா இந்த மாதிரியா கூட பேசியிருந்தார். அந்த அளவுக்கு எங்கள் 2 பேருக்கும் மத்தியில் இருந்த காதல் யாருக்குமே தெரியாது. இதை தொடர்ந்து என்னுடைய கடந்த காலம் பற்றி எல்லாமே நான் ராதிகா கிட்ட சொல்லியிருக்கேன். உண்மையான காதல், நட்பு எப்போதுமே காம்ப்ரமைஸ் ஆகிடும். கடந்த காலத்தை சுட்டி காட்டி நாங்கள் எப்போதுமே சண்டை போட்டுக்கிட்டதே கிடையாது. திருமணமானதுக்கு அப்புறமா என்னுடைய மனைவி கிட்ட நான் கடந்த காலத்தை பற்றி கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா என்னோட அப்பா என்கிட்ட சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அவர் ஒரு தீர்க்கதரிசி. மனைவியினுடைய கடந்த காலம் தெரிஞ்சால் என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்களே தவறி அதை வார்த்தைகளாக விட்டுடுவீங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவார். அதனால் நானும் ராதிகாவும் கடந்த காலத்தை பற்றி பேச மாட்டோம். மேலும் சோஷியல் மீடியாவில் எங்களை பற்றி வர வதந்திகளையும் நாங்கள் பெருசாக கண்டுக்க மாட்டோம். அவன் ஏதோ எழுதிட்டு போகிறான், அதை ஜாலியாக நம்ம எடுத்துக்கலாம், அதை போய் நம்ம ஏன் கண்டுக்கணும், அப்படி போடுறவங்கள வக்ர புத்தி இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரியாக தான் நாங்கள் நினச்சிக்குவோம். கடந்த காலத்தை அசிங்கப்படுத்தக்கூடாது. இப்போ காலம் மாறி போயிடுச்சு. சமூக வலைத்தளங்கள் எதையாச்சும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். அதை பற்றியெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும். இந்த மாதிரியாக பார்த்திங்கன்னா சரத்குமார் வந்துட்டு அந்த பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ ரொம்ப யதார்த்தமான ஒரு பேச்சியாக தான் அதில் இருந்துச்சு. ஸோ இதனாலே பார்த்திங்கன்னா ஆக்சுவலி எந்த ஒரு கிரிட்டிக்கலான சிச்சுவேஷனாக இருக்கட்டும், ஸோ சரத்குமார் அவர்களுடைய பேச்சு ரொம்பவே நிதானமாகவும் தெளிவாகவும் இருக்கும். ஸோ அந்த வகையில் தான் இந்த ஒரு பேச்சும் இருந்தது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.